hello friend. பள்ளிக்கூடத்தை சுற்றி தேங்கியிருந்த தண்ணி லேசாக குறைய ஆரம்பிச்சுது. பசங்கள்லாம் கொஞ்சம் நேரம் விளையாடலாம்னு திட்டம் போட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் ரூமுக்குள்ளே போய் கிரிக்கெட், ஃபுட்பால், டென்னிஸ், கைட், ஸ்கேட்டிங் ஷூ எல்லாத்தையும் வாரிக்கிட்டு வந்து மைதானத்தில் போட்டாங்க. யானை ஃபுட்பால் ஆட என்னையும் சேர்த்துக்கோங்கன்னு கத்தி கேட்டு சேர்ந்துக்குச்சு. மான் கிரிக்கெட்டில் எங்களையும் சேர்த்துக்கோங்கன்னு பை ரன்னராக ஓடுறோம்னு சொல்லி சேர்ந்துக்குச்சுங்க. முயலுங்க ஸ்கேட்டிங் ஷூவில் ஏறி உக்காந்துக்கிட்டு ரகலை பண்ணிச்சுங்க. குரங்குங்க டென்னிக்காய்ட்டில் சேர்ந்துக்கிட்டு பசங்களோட விளையாட ஆரம்பிச்சுதுங்க. ரிங் பாலை எங்கே தூக்கி போட்டாலும் பாஞ்சு பிடிச்சு கலக்குச்சுங்க குரங்குங்க. ஃபுட்பாலை யானை ஒரு விட்டதில் அது கண்ணுக்கெட்டாத தூரத்தில் போய் விழுந்து போச்சு. சுற்றிலும் தண்ணி வேற தேங்கி நின்றுட்டு இருந்ததால் யாராலையும் போய் பந்தை எடுத்துகிட்டு வர முடியல. விளையாட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த மயில்கிட்ட போய் பந்தை எடுத்து வர முடியுமான்னு பசங்க உதவி கேட்டாங்க. எடுத்துகிட்டு வரேன், ஆனால் என்னையும் சேர்த்துக்குவீங்களான்னு மயில் திரும்ப கேட்டுச்சு. ஃபுட்பால் ரொம்ப கஷ்டமான விளையாட்டு, இதில் நீ எப்படி ஆட முடியும், நீ என்ன செய்வேன்னு பசங்க கேட்டாங்க. நான் கோல் கீப்பராக இருக்கேன், தோகையை விரிச்சுக்கிட்டு நின்னா ஒரு பயலால் கோல் போட முடியாதுன்னு மயில் சொல்லிச்சு. பசங்க சிரிச்சுக்கிட்டே கை தட்டி மயில் ராக்ஸ்னு கத்துனாங்க. மயில் பறந்து போய் மிதந்துக்கிட்டு இருந்த ஃபுட்பாலை எடுத்து வந்து கொடுத்துச்சு. அதுவும் ஆட்டத்தில் கலந்துக்குச்சு. உடம்பு முடியாத 3 குரங்கை கிரிக்கெட் ஸ்டெம்புக்கு பதிலாக ஒரு சின்ன பாறை மேலே வாழை தொங்க போட்டுட்டு உட்கார வச்சுருந்தாங்க பசங்க. ஆடின டீம் அடிக்கடி போல்டாகவும் போங்கடா வால் வலிக்குதுன்னு குரங்குங்க திட்டிக்கிட்டே எழுந்து ஓடிச்சுங்க. அடுத்த ஆடின டீம் செம்மையாக ரன் எடுத்தாங்க. மானுங்க வேறு ஸ்பீடாக ஓடி ரன் எடுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. ஸ்டெம்புக்காக உக்காந்த குரங்குங்க எழுந்து போயிட்டதால் இந்த டீம் ஆட போகிற ஸ்டெம்புக்காக வாழை தொங்க போட்டுட்டு உட்காந்தது முயல்கள். இது அழுகுனி ஆட்டம்னு மொத்த டீம் கதறிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி பசங்க ஜாலியாக விளையாட்டு இருக்கும்போதே மேலே குட்டியார் ஹெலிகாப்டர் தெரிஞ்சிச்சு. Thank you.